ஹலோ நண்பர்களே, வெல்கம் டு ஐடி மீனவன் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு புதிய பயணத்தோடு ஒரு புது ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஐடி மீனவன் சேனலில் இப்படி ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணதில்லை. புது முயற்சியாக நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ நல்லா போச்சுன்னா நம்ம அடுத்தடுத்து இதே மாதிரி நிறைய வீடியோ பண்ணலாம். நான் பாயிண்ட் பண்ணியிருக்க லொக்கேஷன் தான் நம்ம ரீச் ஆகணும். கிட்டத்தட்ட இந்த ஜேர்னி ஒரு 1/2 hour ஆகும். கைஸ், இது பார்த்தீங்கன்னா நார்மல் ட்ரிப்பே இல்லை. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெவி லக்கேஜ்லாம் தூக்கிக்கிட்டு நடந்து போகிறோம். கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் போகணுன்னு பாருங்கள். அந்த இடத்துக்கு போகணும். இப்போ எதனா இல்லி பூச்சி கடை தான் பார்க்குறோம். இது நத்தை இது உடஞ்சிரும் ப்ரோ. ஆல்மோஸ்ட் லொக்கேஷன் ரீச் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1/2 hour மேலே நடந்திருப்போம். கைஸ், ஒரு வழியாக லொக்கேஷன் ரீச் ஆயாச்சு. இப்போ நீங்கள் லொக்கேஷன் பார்க்க போகிறீங்க. தான் மேலே ஏறி நடந்து போகிறோம். இந்த ஸ்பாட் பார்க்குறதுக்கு நிஜமாலே ரொம்ப நல்ல ஸ்பாட்டாக இருந்துச்சு. பிகாஸ் பில்லர்ஸ் கிட்ட எப்பயுமே நிறைய மீன் இருக்கும். ஸோ பார்ப்போம் என்னெல்லாம் மாட்டுதுன்னு. நம்ம ஃபிஷிங் ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு பாருங்கள். காய்ஸ், இப்போ நம்ம சவுக்கு தோப்புல வர போகிறோம். இங்கே தான் கேம்ப் பண்ண போகிறோம். அப்பா, இது ஒரு பயங்கரமான காடாக இருக்குது. போனால் அனிமல்ஸ் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. பாருங்க, டேஞ்சரஸ் அனிமல்ஸ்லாம் வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஃபுல்லாக முள்ளு காடு உள்ளேருந்து வராரு. ஐயோ, பயங்கரமாக இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயங்கரமாக வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் எங்களுக்கு ஷேடு வேணும்னு சொல்லிட்டு நாங்களே அப்படியே மரத்தெல்லாம் கட் பண்ணி அங்கே ஃபுல்லாக ஷேடு க்ரியேட் பண்ணியிருந்தோம். ஓ, இவ்வளோ நேரம் வெயில் பட்டுச்சுல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? விடுங்கயா, வாங்கயா. முக்கியமாக பாருங்கள். அதுதான் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க மேன் வர்சஸ் வைல்டு மாதிரி தட்டு கரண்டி எதுவுமே இருக்காது. எல்லாம் இயற்கையாக என்ன கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி நாங்கள் ஃபுல்லாகவே குக்கிங் பண்ணியிருப்போம். செமையாக இருக்கும் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் லூர் ஃபிஷிங்க்கும் லைவ் ப்ரான்ஸ் போட்டு பிடிச்ச மீனுங்க. ஸோ இந்த மீனை தான் நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் லிங்க் நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதில் இருக்க மீன் தான் கொஞ்சம் மீன் எடுத்து நம்ம குக் பண்ண போகிறோம். பரவாயில்ல, மீன் சைஸு அவ்வளோதான். இன்னொரு மீன் இருக்குமே, அவ்வளோதான்டா. 4 மீன் இருக்கு. எப்படி தம்ப்நெயில் போட போகிறோம் பேர். நெக்ஸ்ட் எங்க வீடியோ எடுக்கல. அப்படியே பொறுமை பொறுமை. இது மேரினேட் பண்ணணும்ல ப்ரோ. அது ஹீட் ஆகும், லேட் ஆகும் ப்ரோ. இரும்பு வேறு. ஓகே. இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்ட் ஸ்டவ்வு. இந்த ஸ்டவ்வோட விலை பார்த்தீங்கன்னா 500 ரூபா. அப்புறம் இதுக்கு தேவையான கேஸ் பார்த்தீங்கன்னா பூட்டேன் கேஸு. இது பார்த்தீங்கன்னா விலை 200 ரூபா. மொத்தம் 700 ரூபாலே நீங்கள் கேம்பிங் எங்கே வேணால் நீங்கள் குக் பண்ணலாம், எங்கே வேணால் ஃப்ரை பண்ணலாம். இந்த பூட்டேன் கேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் எரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் மேகி நார்மலாக ஒரு 5 நிமிஷம் அதில் ஒரு 4 நிமிஷத்தில் பண்ணுறீங்கன்னா இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் ஆகிடும். ரொம்ப ஸ்பீடாக ஹீட் ஆகும். இதை நீங்கள் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னா நம்ம ஜானி ஃபிஷிங் டேக்கில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தரமாக இருக்குது. நிஜமாலே சூப்பராக ஒர்க் ஆயிடுச்சு எங்களுக்கு. சரிடா ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா இல்லையா? நல்ல தண்ணியில் கழுவிக்கலாம். அதான் மண்ணை போய் கழுவணும்.
நான் இதெல்லாம் கடல்ல தூக்கி எறிய போறேன். எதுக்கு பாய்? இந்த வேஸ்ட். அண்ணா நான் வெயினா தேவா. அங்க போய் மீன் போட்டா வெயிட்டுக்கு மீன் நிறைய வரும். ஈஸியா நான் பிடிக்கலாம் பிரான்ஸ் வச்சு. என்னயா வரவே இல்ல. வரவே மாட்டேங்குது. ஐஸ் தான ஐஸ்ல தான. என்ன வருது? ரொம்ப போட்டா நல்லா இருக்கு. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான எந்த மசாலாவும் கிடைக்கல. நாங்கள் இருக்கிற சும்மா ஏதோ கிடைச்ச மசாலா வச்சு சரி பண்ணுவோம், ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவோம். போது ஃபிஷ் குழம்பு மசாலா தான் ஃபிஷ் ஃப்ரை மசாலா மாதிரி யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ சரி ஏதோ வித்தியாசமாக ஒரு கலவை பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணி ட்ரை பண்ணோம். பட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா தான் வந்துருந்துச்சு. எங்கே பா இன்னொரு லெமன் கொடுங்க. சால்ட் அது சால்ட் ஆகாமி கண்ணாடி கண்ணாடி ஊற்றிக்கோ. ப்ரோ தட்டாதீங்க, எதுவுமே தட்டாதீங்க, மண்ணு போயிடும். மண்ணு போயிட்டு நிறைய வாட்டர் ஊற்றி தண்ணி குடியா. எண்ணெய் ஊற்றணும். வாட்டர் சில்லி நிறைய இருக்க மாதிரி இருக்கு. எண்ணெய் ஊற்றணும். நீ எந்திரியுமோ பொறுமையாக எந்திரி பேச சொல்லிட்டேன். ஓகே ஓகேல ஆஃப் பண்ணுங்க. தட்டு இல்லை, இதுதான் நம்மளுக்கு இப்போதைக்கு தட்டு. அப்போ நான் தான் ஃபர்ஸ்ட். அழகாடா கொட்டு கொட்டு கட்டாங்க பட்டி பட்டி வரும். அப்படியே ஃபர்ஸ்ட்ல போட்டுருவோம். ஆன் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்கா மசாலா போடுறா. பருத்து பருத்து இந்த இது வெளியிடுங்க. மண்டை வீடியோ எடுக்கும் போது எல்லாம் பண்ணாதீங்க. அதான் லைட்டாக தான் போடணும் மசாலா. ஓரமாக வச்சுட்டு ஒவ்வொன்றா பரட்டி பக்காவாக அப்படி வைங்க. ஒன்றா போடுவோம். அப்படி பீஸ் எல்லாம் அப்படி ஓரமாக வைங்களேன். அதுதான் வேறு லெவலு. பார்க்கவே ரெட் கலர் ஆளு பூஜியா. இங்கே நம்ம இந்த மாதிரி நான்ஸ்டிக் தான் வாங்கி வச்சு. ஒரு பீஸ் எது இதுக்கா கடைக்கா இதுக்கு நான்ஸ்டிக் தான் வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயும் பிடிக்காது. ஓகே பக்கா அது நல்லா இருக்கும். அது எண்ணெயில் போத்த நாம தெரிக்கும். எண்ணெயில் வைங்க. தெரிக்குது கரெக்டாக இருக்கு ப்ரோ. கல்லில் வச்சுட்டு தெரிக்கல இல்லைனா இதில் எண்ணெய் ஊற்றணும். இல்லை அடி போட்டு அடுப்பு அமுஞ்சிச்சா இல்லை. So guys, fish fry பாருங்க. Camping and fish fry. இருபை இப்போ திருப்பாத பை இருபை. இப்போ திருப்பாத கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பு. இதுதான் வெள்ளையாவது. இல்ல ஃப்ரை ஆயிடுனே வெள்ளையாகும். ஃப்ரை ஆயிடுனே வெயிட். அடுப்புல ஊத்துறே. இந்த ஸ்டவ் வாங்கணுமா? கான்டாக்ட் ஜானி குக்கிங் காசு. யோ நீ நம்ம சாப்பிட மாட்டியா? சாவச்சிரோது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏத்தனா பண்ணா இருக்கும். துட்டு ஏத்துறவா? ஏத்தலாம். ஃப்ளாட்டா வச்சிருங்க ப்ரோ. அது அந்த இத ஃப்ளாட்டா மண்ண வச்சானே. இல்ல வழி விடுங்க. இதுல ஏத்தலாம். இல்ல எடுக்க முடியாது. வழி ஹேண்ட்மேட் யூட்டன்சில்ஸ். இதுக்கு மேல என்ன ப்ரோ? அது இப்படி எடுங்க ப்ரோ. எடுக்க முடியல. இப்படி எடுத்துட்டு அதுக்கு மேல அத இதெல்லாம் எடுக்க முடியல. சரி ஓகே போடுங்க. அது கரெக்ட்டா இரு. அது எடுத்துலாம் இரு. ஐயோ அது எடுத்துட்டு அத கிளியர் பண்ணிட்டு ஆயில் ஊத்தி போடலாம் ப்ரோ. அப்படி பரவாயில்லை ப்ரோ. போட்டு தள்ளி விடுங்க. அப்படியே மசாலா கருப்பாயிடும். மசாலா தள்ளி விடுங்க. அப்படியே வெரி நைஸ். ஃபுல்லா பயங்கரமா வந்திருக்கு. கணேஷ் பாய் நீ சாத மாட்டே இந்த மீன். ஹூக்கு போட சாப்பிடல. ஹூக்கு ஹூவா. நீ தான் இங்கே மீன் சாப்பிட்டேறியா? நான் மட்டும் தான் உங்க சாத மாறேன். உயிரோட யாரா சாவடிச்சிட்டோம். வாங்க சாப்பிடலாம். இது அப்படியே மசாலால போட போறோம். வாய்ஸ் வராதுல்ல? வரும். சிலது போடுவேன், சிலது போட மாட்டேன். உயிரோட சாவடிச்சிட்டேன். அதெல்லாம் போட்டுருவேன் நான். போட்டுங்களா? ஹியூமனிட்டி பண்றோம். அவர் விட்ட உயிரோடயே சாவடிச்சிக்கலாமே ப்ரோ. அது என்னன்னா செல்லு உரிக்கிறது கஷ்டம். ஏன்னா பாயில் ஆயிடுச்சு. இப்போ இந்த பசங்களை மட்டும் நடுவில் தள்ளி விட்டேன்னா சாப்பாடு போட்டு சாப்பிட்டு. ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. நீ மூடு தண்ணி ஊற்றிட்டு
இல்லை குழம்பு போயிட்டு வந்தா குழம்பு எதாவது போயிட்டாங்க டோட்டல் சிகரெட்டு தான் அது போன வாரம் எடுங்க ஆனியன் இல்லை வெள்ளை சாப்பாடு கோவக்காய் ஃப்ரை எந்த தானா எல்லாத்தையும் இப்போ தான் நீங்கள் தானே எடுத்து குத்திங்க லாஸ்ட்டாக யார் தண்ணி சாம்பார் பொட்டலம் நீங்கள் பிஸ்கெட்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க அண்ணா டவுசர் தெரியுதா பாருங்க தெரியல செக்ஸியாக வர நல்லா இருக்குமா அன்றைக்கி போட்டில் உட்காந்து சாப்பிட்டோம்ல அவங்க எல்லாரும் நல்லா நேற்று சுட எத்தனை வந்து வைக்கும் போது பசின்னால அந்த மாதிரி செரான் டேஸ்ட் அந்த சுட இந்தாங்க மக்களே சாப்பிடுங்க நீங்களும் ஃப்ரம் த ஹார்ட் சொல்லணும்னா இந்த ட்ரிப்பு வந்து எங்களுக்கு ரொம்பவே அருமையாக போச்சு. இது மாதிரி ஒரு கேம்பிங் ட்ரிப் நாங்கள் பண்ணதே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுறது வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி நாங்களே எல்லாத்தையும் குக் பண்ணி நாங்களே சாப்பிட்றதெல்லாம் ஐயோ தனி சுகம் சொல்லவே முடியாது. இன்னும் ப்ரோ கடைசி வரைக்கும் மீனே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இல்லை இதுக்கு மேலே நாங்கள் பிடிக்க போகிறோம். இதுக்கு மேலே சாப்பிட்டாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டில் ஏறியாச்சு. இந்த ஸ்பாட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். என்னென்னலாம் மீன் பிடிச்சோன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ மறக்காமல் ஸ்டே டியூன்ட் அண்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.